Hi, hello friends. So welcome to Tamil Cryptographic channel. So இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா breadboard. ஸோ இந்த breadboardனா என்ன, இந்த breadboard எதுக்காக கண்டுபிடிச்சாங்க, அண்ட் இந்த breadboard எப்படி யூஸ் பண்ணுறாங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ஷோ பண்ணும். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த breadboard எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு எலக்ட்ரானிக் சர்க்யூட்ஸை டிசைன் பண்ணி அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த breadboard நமக்கு வந்து மேக்ஸிமம் யூஸ் ஆகுது. அண்ட் இன்கேஸ் உங்கள் டிசைன் பண்ண சர்க்யூட்ஸில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குது, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஃபால்ட் இருக்குது அப்படின்னா அந்த ஃபால்ட்டை ட்ரபிள் ஷூட் பண்ணி அந்த சர்க்யூட்ஸை ரன் பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த breadboard வந்து நமக்கு யூஸ் ஆகுது. அண்ட் ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது breadboard கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எலக்ட்ரானிக் சர்க்யூட்ஸ் எப்படி வந்து டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு வுடன் போர்டு யூஸ் பண்ணி தான் டெஸ்ட் பண்ணாங்க. அது எப்படி அப்படின்னா, ஸோ ஒரு வுடன் போர்டு இருக்கும். ஸோ அந்த வுடன் போர்டு மேலே ஸ்க்ரூஸ் இல்லை நெயில்ஸை வந்து இன்சர்ட் பண்ணி அந்த நெயில்ஸில் காம்பனன்ட்ஸை கனெக்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இமேஜ் பாருங்கள். ஸோ இந்த இமேஜில் எப்படி இருக்கோ ஸோ அதே மாதிரி தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எலக்ட்ரானிக் சர்க்யூட்ஸ் வந்து டிசைன் பண்ணாங்க. ஸோ இந்த வுடன் போர்டை யூஸ் பண்ணி ஒரு சின்ன சர்க்யூட்ஸை ஈஸியாக டிசைன் பண்ணிடலாம். ஸோ இது சர்க்யூட்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படின்னா டிசைன் பண்ணுறது கொஞ்சம் வந்து டஃப்பாக இருந்தது. ஸோ சடனாக வந்துட்டு அந்த ரெசிஸ்டர் வந்துட்டு இன்னொரு ஒரு நெயில் மேலே டச் ஆகுறது, ஸோ அதனால் சடனாக ஒரு ஷார்ட் சர்க்யூட் ஆகுறது, ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வந்துட்டு இந்த வுடன் breadboardல வந்துட்டு வந்திருக்கு. ஸோ இதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக ஒரு கண்டுபிடிச்சது தான் வந்துட்டு அந்த breadboard. நவடேஸ் நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த breadboard. ஸோ அந்த breadboard பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக பிளாஸ்டிக்கால் மேடாக இருக்கும். அண்ட் இந்த breadboard மேலே பார்த்தீங்க அப்படின்னா டாட்ஸும் நிறையா இருக்கும். அந்த டாட்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சர்க்யூட்ஸை டிசைன் பண்ண முடியும். ஓகே, ஸோ அண்ட் இந்த டாட்ஸ் அரேஞ்ச்மெண்ட்டை நான் 4 செக்ஷனாக வந்துட்டு இப்போ டிவைட் பண்ண போகிறேன். ஸோ இது ஃபர்ஸ்ட் செக்ஷன், செகண்ட் செக்ஷன், தேர்ட் செக்ஷன் அண்ட் ஃபோர்த் செக்ஷன். இப்போ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்த் செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ரெண்டு செக்ஷனுமே சேம் நம்பர் ஆஃப் டாட்ஸ் அண்ட் சேம் வே ஆஃப் கனெக்ஷன். ஸோ எப்படி அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்த் செக்ஷன் இருக்கிற எல்லா டாட்ஸுமே ஹரிசான்டலாக கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ ஒரு மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் இந்த டாட் கீழே இருக்கும், அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் எப்படி கனெக்ட் ஆகிருக்கும் அப்படின்னா ஹரிசான்டலாக கனெக்ட் ஆகிருக்கும். ஓகேவா. ஸோ அண்ட் இன்னொரு அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்த் செக்ஷனில் டோட்டலாக 10 செட் ஆஃப் ரோஸ் டாட் இருக்கும், 10 செட் ஆஃப் டாட்டர் ரோஸ் இருக்கும். ஸோ இப்போ இது செட் 1, செட் 2, செட் 3, செட் 4, செட் 5. ஸோ இந்த 5 செட்ஸுமே செப்பரேட்டாக ஒரு ஹரிசான்டல் மெட்டல் ஸ்ட்ரிப்ஸால் கனெக்ட் ஆகிருக்கும். அண்ட் செகண்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா அடுத்த செட்டு. ஸோ 6, 7, 8, 9, 10 இந்த 5 செட்டும் செப்பரேட்டாக ஒரு மெட்டல் ஸ்ட்ரிப்ஸால் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இதே பேட்டர்ன் தான் ஃபோர்த் செக்ஷன்லேயும். ஸோ இந்த ஃபோர்த் செக்ஷனில் நம்ம மேக்ஸிமம் என்ன கனெக்ட் பண்ணுவோம் அப்படின்னா பவர் சப்ளை, ஒரு பேட்ரி இல்லை ஒரு எஸ்எம்பிஎஸ் அந்த மாதிரி ஒரு பவர் சப்ளை தான் இந்த ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்த் செக்ஷனை நம்ம மேக்ஸிமம் கனெக்ட் பண்ணுவோம். அண்ட் மிடில் இருக்குது பார்த்தீங்கன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் செக்ஷன். ஸோ இந்த செகண்ட் அண்ட் தேர்ட் செக்ஷனில் தான் நம்ம காம்பனன்ட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுவோம். அண்ட் இந்த டோட்டல் நம்பர் ஆஃப் 65 காலம்ஸ் ஆஃப் டாட்ஸ் இந்த வந்து செகண்ட் அண்ட் தேர்டில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஓகே, ஸோ இப்போ செகண்ட் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா வேர்ட்டிக்கலாக இந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ 5 டாட்ஸாக வந்துட்டு வேர்ட்டிக்கலாக கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ டோட்டலாக 65 காலம்ஸ் இருக்கும். ஸோ அதே தான் தேர்ட் செக்ஷன்லையும். ஸோ அதுலேயும் வந்து 65 காலம்ஸ் ஆஃப் டாட்ஸ் இருக்கும். அந்த எல்லா காலம்ஸையும் செப்பரேட்டாக வேர்ட்டிக்கலாக வந்துட்டு கனெக்ட் ஆகிருக்கும். ஓகே, அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த செகண்டுக்கும் தேர்டுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப் எதுக்கு அப்படின்னா அது வந்து நோ கனெக்ஷனுங்கிற ஒரு டினோட் பண்ணுறது தான் அந்த கேப். ஓகே, ஸோ இதான் வந்துட்டு breadboardோட ஒரு ஓவர்வியூ. அண்ட் இந்த breadboard எப்படி அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் எப்படி கனெக்ட் பண்ணியிருப்பாங்கங்கிறத ஒரு ஷார்ட்டாக ஒரு இது சொல்கிறேன். ஸோ இந்த இமேஜ் பாருங்கள். ஸோ இந்த ரெட் கலர் லைன்ஸ் இருக்கா. ஸோ இந்த ரெட் கலர் லைன்ஸ் மாதிரி தான் மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் வந்து இந்த டாட்ஸ்குள்ளே இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அண்ட் ஃபோர்த் செக்ஷனில் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு 5 செட் ஆஃப் ரோஸ் பார்த்திங்க அப்படின்னா ஹரிசான்டலாக ஒரு மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே தான் செகண்ட் ஃபைலையும். ஸோ இந்த மிடில் பார்த்திங்க அப்படின்னா மிடில் 2 ஆர்டரில் பார்த்திங்க அப்படின்னா
அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் வந்து வேர்ட்டிக்கலாக கனெக்டாக இருக்கும். ஸோ இதே தான் அந்த 65 காலம்ஸ்லேயும் வந்துட்டு வேர்ட்டிக்கலாக கனெக்டாக இருக்கும். ஸோ இப்படி தான் வந்துட்டு பிரெட் போர்டில் இருக்கிற அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் வந்து கனெக்டாக இருக்கும். ஸோ இந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் வழியாக தான் கரண்ட் வந்துட்டு ஒரு காம்பனன்ட்ஸ்லேருந்து இன்னொரு காம்பனன்ட்ஸ்க்கு பாஸ் ஆகுது, கண்டக்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ இதான் வந்து ஷார்ட்டான ஒரு டீட்டெயில்ஸ் இந்த பிரெட் போர்டு. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி தான் அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும். ஸோ தேர்ட் பாக்ஸ் பாருங்கள், பிரெட் போர்டு மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் சொல்லி தனியாக ஒன்று இருக்கா. ஸோ அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் தான் அந்த ஒவ்வொரு டாட்ஸ்குள்ளேயும் இருக்கும். ஸோ இந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் தான் நமக்கு கரண்ட்டை வந்துட்டு ஒரு காம்பனன்ட்ஸ்லேருந்து இன்னொரு காம்பனன்ட்ஸ்க்கு கண்டக்ட் பண்ணுது. ஓகே, ஸோ இந்த ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது தான் பிரெட் போர்டோட ஃப்ரண்ட் ஃபேஸ் அண்ட் செகண்டாக இருக்கிற இமேஜ் அன்கவர்டு பிரெட் போர்டு. ஸோ அந்த பிரெட் போர்டுக்கு பேக் சைடு இந்த மாதிரி தான் அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும். அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் வெளியில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்டாக இருக்குது பார்த்தீங்களா ஒரு பாக்ஸ், அந்த பாக்ஸில் எப்படி அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் இருக்கோ ஸோ அதே மாதிரி தான் அந்த மெட்டல் ஸ்ட்ரிப்ஸ் வந்து பிரெட் போர்டுக்குள்ளே இருக்கும். ஓகேவா? ஸோ இதான் வந்து பிரெட் போர்டோட இன்டர்னல் லேஅவுட். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து பிரெட் போர்டுக்குள்ளே வந்து இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைப்ஸ் ஆஃப் பிரெட் போர்ட். ஸோ டோட்டலி 3 டைப்ஸ் ஆஃப் பிரெட் போர்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஒர்க்கிங் எல்லாம் வந்து சேம் தான், பட் சைஸ் தான் வந்து டிஃபர் ஆகுது. ஸோ இந்த பிக்சரில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது வந்து ஃபுல் சைஸ் பிரெட் போர்ட். அதாவது 65 காலம்ஸ் ஆஃப் டாட்ஸ் வந்து அந்த பிரெட் போர்டில் ஃபுல் சைஸ் பிரெட் போர்டில் இருக்கும். அண்ட் ஹாஃப் சைஸ் பிரெட் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் சைஸ் பிரெட் போர்டோட பாதி சைஸ்க்கு இந்த ஹாஃப் சைஸ் பிரெட் போர்டு இருக்கும். அண்ட் லாஸ்ட் டைப் வந்துட்டு மினி சைஸ் பிரெட் போர்ட். ஸோ இந்த மினி சைஸ் பிரெட் போர்டு வந்துட்டு half ஆஃப் த அந்த ஹாஃப் சைஸ் பிரெட் போர்ட். ஓகேவா? ஸோ இந்த மினி சைஸ் பிரெட் போர்டு வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. பட் இந்த ஃபுல் சைஸ் அண்ட் ஹாஃப் சைஸ் ரெண்டு பிரெட் போர்டுமே வந்துட்டு ஒயிட் கலர்ஸ் தான் வந்து அவைலபிள் ஆகும். ஸோ ஒன்லி த மினி சைஸ், அந்த மினி சைஸ் பிரெட் போர்ட் மட்டும் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்துட்டு அவைலபிள் ஆகும். ஸோ அதான் வந்துட்டு அந்த தேர்ட் அந்த பாக்ஸ்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். ஸோ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்கா. ஸோ இதான் வந்துட்டு டைப்ஸ் ஆஃப் பிரெட் போர்ட். பிரெட் போர்டுக்கு அடுத்தபடியாக யூஸ் பண்ணுறது தான் இந்த டாட்டட் போர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டாட்டட் போர்ட்ஸில் எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் வந்துட்டு பெர்மனண்ட்டாக சால்டர் பண்ணிடுவாங்க. பட் இதில் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டாட்டட் போர்ட்ஸில் டிசைன் பண்ண சர்க்யூட்ஸை நம்மளால் ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸில் யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு ஸ்மால் சைஸ் ப்ராஜெக்ட், ஒரு ப்ரோட்டோடைப் ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல நம்மளால் இந்த டாட்டட் போர்ட்ஸை யூஸ் பண்ண முடியும். பட் ஒரு கேஜெட்ஸ், ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் இருக்குது. ஸோ அந்த கேஜெட்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டாட்டட் போர்ட்ஸை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணுற போர்டு தான் இந்த பிசிபி போர்டு. ஸோ இந்த பிசிபியோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா பிரிண்டட் சர்க்யூட் போர்டு. ஸோ இந்த இமேஜ் பாருங்கள். ஸோ இந்த இமேஜில் இருக்கிறது தான் வந்து பிசிபி போர்டு. ஸோ ஜென்ரலாக இது வந்துட்டு ஒரு க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ உங்கள் ரிமோட், டிவி ரிமோட், ஏசி ரிமோட், இல்லை ஒரு ஸ்மார்ட் வாட்ச், மொபைல் ஃபோன்லலாம் வந்துட்டு இந்த மாதிரியான போர்டு தான் வந்துட்டு உள்ளே இருக்கும். அண்ட் இந்த போர்டில் பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன ட்ராக்ஸாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த ட்ராக்ஸ் தான் வந்துட்டு கரண்ட்டை பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு அதாவது ஒரு ஒயர் மாதிரி. ஓகே, ஸோ அந்த ட்ராக்ஸ் தான் வந்துட்டு ஒரு ஒயர் மாதிரி வந்துட்டு இந்த பிசிபி போர்டில் ஆக்ட் ஆகுது. அண்ட் இந்த ட்ராக்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி தான் வந்துட்டு டிசைன் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்துட்டு பிரெட் போர்டோட ஒரு எவல்யூஷன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு உடன் போர்டில் தான் வந்துட்டு சர்க்யூட் டிசைன் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு பிரெட் போர்டு வந்துட்டு டிசைன் பண்ணாங்க. ஸோ பிரெட் போர்டுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் வந்து டாட்டட் போர்டு. ஸோ டாட்டட் போர்டுக்கோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தான் வந்துட்டு இந்த பிசிபி போர்டு. இந்த பிசிபி போர்டு தான் இப்போ எல்லா எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லேயும் வந்துட்டு இருக்குது. ஸோ டிவி ரிமோட், ஏசி லேப்டாப், கம்ப்யூட்டர், ஸோ எல்லா இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லேயே இந்த பிசிபி போர்டு தான் வந்துட்டு நமக்கு யூஸ் ஆகுது. ஸோ இந்த பிசிபி போர்டை யூஸ் பண்ணி தான் நம்ம tinkercadல சர்க்யூட்ஸ் வந்து டிசைன் பண்ண போகிறோம். ஸோ இந்த tinkercad பற்றி உங்களுக்கு தெரில அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நம்ம tinkercad டீட்டெயில்ஸை நிறைய ஒரு ஃபியூ வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸோட லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோஸ் பாருங்கள். ஸோ பார்த்ததுக்கப்புறமா tinkercadனா என்ன, ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். ஓகேவா? ஸோ இன் ஃபியூச்சர் டேஸில் இந்த பிரெட் போர்டு யூஸ் பண்ணி நம்ம நிறையா சர்க்யூட்ஸ் வந்து டிசைன் பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை சூஸ் பண்ணுங்கள். ஓகே, ரைட். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ until bye, have a great day.